அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோலிங்க விஎஸ்டி சக்தி VT2441D அப்படிங்கிற இந்த 4-wheel drive 24 HP கேட்டகரியில் வரக்கூடிய இந்த வண்டியோடைய ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் மற்றும் வண்டியோடைய பட்லிங் பர்ஃபார்மன்ஸ் மைலேஜ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இது ஒரு 24 HP கேட்டகரி வண்டிங்க. இதில் PT அவுட்புட் பார்த்திங்கன்னா 19 HP கிட்ட அவுட்புட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்தளவுக்குன்னு அடிஷ்னல் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1/2 kg வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதில் ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா புல் நிறுவனத்தினுடைய 20 பிளேட் ரொட்டாவேட்டர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. 1/2 kg வந்து அட்டாச் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ சேத்துல மாட்டுற பட்சத்துக்கு எடுக்கிற கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடைய ஸ்ப்ரிங் கல்டிவேட்டர் பர்ஃபார்மன்ஸ், பார் கலப்பை இது ரெண்டும் பார்த்துருப்பாங்க. வாழைக்காட்டுக்குள்ள எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லர் பர்ஃபார்மன்ஸும் தெரிஞ்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வண்டியோடைய ஃபீச்சர்ஸ் பற்றி முதல்ல சொல்லிடுறேங்க. இதில் வந்து உங்களுக்கு 3 சிலிண்டர் விஎஸ்டி சக்தி அவங்களுடைய ஓன் நிறுவனம் இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 சிலிண்டர் 980 cc 2200 இன்ஜின் ரேட்டட் வரைக்கும் இயங்கக்கூடிய ஒரு விஎஸ்டி சக்தி நிறுவனத்துடைய தரமான இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா ஆயில் பார் டைப் ஏர் ஃபில்டருங்க, ஆயில் பார் டைப் கிளீனிங். கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல்டு தாங்க. இப்போ டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் கியர் பாக்ஸுங்க, 6 ஃபார்வர்ட் 2 ரிவர்ஸு. இதில் வண்டியோடைய மினிமம் ஃபார்வர்ட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 1.37 km/h, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 22 km/h கொடுத்துருக்காங்க மேக்ஸிமம் லெவலில். நல்ல ரோட் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா சேவத்தளவாக ஃபஸ்ட் டைம் தண்ணி விட்டு இப்போ தான் ஓட்டுறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து ஓட்டுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு வெட்டுப்படுதுன்னு. ஓரளவுக்கு சேராகுதுங்க. இன்னொரு ஓட்டும் போது நல்லாவே ஓரளவுக்கு சேராகிடும். மோஸ்ட்டாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டில்லர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க, டில்லர் மினி டிராக்டர். இந்த வண்டியில் ரியர் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 18 டயர் சைஸுங்க. ஃப்ரண்ட்டில் 4-wheel டிரைவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 12 டயர் சைஸ் வருங்க. நீங்கள் 6 சைஸ் வேணால் கொஞ்சம் அகலமாக வேணாலும் வாங்கிக்கலாம். டயர் எவ்வளோக்கு எவ்வளோ அகலமாக இருக்குதோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக பார்த்திங்கன்னா சேத்துல இறங்காது. ட்ரை லேண்ட் அப்ளிகேஷன் எல்லா பர்பஸ்க்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்போ இதே பெரிய டிராக்டர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஜுவல் தேவைப்படாதுங்க. பெரும்பாலும் நாம் ஒரு சேஃப்டி மெஷரை அட்டாச் பண்ணிட்டு உண்டு. இப்போ ஆப்ரேட்டர் கியர் பார்த்திங்கன்னா லோட் செகண்டில் 1800 900 இந்த ரேஞ்சில் ஆர்பிஎம் செட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறாங்க. நார்மல் 540 ஸ்பீடு தாங்க. உங்களுக்கு இதில் வந்து மைலேஜ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக 2 லிட்டர் போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 2வது அளவில் ஓட்டும்போது ஒரு 3rd கியரில் போட்டு இன்னும் ஸ்பீடாக ஆப்ரேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதே பார்த்திங்கன்னா லோ டாப் வரைக்கும் போட்டு ஓட்டுனதாக சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா 750 கிலோ வருதுங்க. இது லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து 500 கிலோ கொடுத்துருக்குறாங்க. வண்டியில் கிளச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச் தாங்க. பிரேக் வந்து ஷூ பிரேக் தான். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 18 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க்குங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் எடுத்திங்கன்னா ஒரு 9 மணி நேரம் ஓட்டலாங்க, சாயந்தரம் வரைக்கும் ஓட்டலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல கெப்பாசிட்டியில் ஒரு டேங்க்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுங்க. முதலளவு போன சீசனில் ஓட்டினதுங்க, நெல்லை விதைச்சு அறுவடை செஞ்சது. அதுக்கப்புறம் இந்த சீசனில் ஓட்டுறாங்க. எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோலிங்க உங்களுக்கு இந்த வண்டியோடைய கஸ்டமர் ஃபீட்பேக்கு, வாழைக்காட்டுக்குள்ள இன்டர் கல்டிவேஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது என்ன இதுமாதிரி தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. டெய்லர் பர்ஃபார்மன்ஸும் இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா டெய்லரும் யூஸ் பண்ணிட்டு வராரு, அதனுடைய பர்ஃபார்மன்ஸும் தெரிஞ்சுக்கலாம். வண்டியோடைய ஃபீச்சர்ஸ் பற்றி அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.